16வது கேள்வி பார்க்கலாம். 16. ஏபிசி இருசமபக்க முக்கோண சட்டம் இது கூர்த்தூசல் ஒன்றில் உள்ளது. அடி ஏபியின் நீளம் L1, பக்கம் ஏசி பிசி என்பவற்றின் நீளம் L2. இவற்றின் நீள விரிவு குணகங்கள் முறையே α1, α2 ஆகும். எவ்வெப்பநிலையிலும் கூட்டூசலின் பலித நீளம் மாறாது இருப்பதற்கு இந்த நீளமே இது மாறாமை கோணம் மாறாது இருப்பதற்கு L1 கீழ் L2வின் பெருமானம். சரி, எங்களுக்கு வந்து ஆரம்பத்துல எடுத்துன்னு சொன்னா இந்த LSL புள்ளி எங்களுக்கு சரி L2 வர்க்கம் சய L1 வர்க்கத்தின் கீழ் 4 சமன் L வர்க்கம் ஏன்னா இப்ப இது L1 கீழ் 2, இது வந்து L1 கீழ் 2. இப்ப L2 வர்க்கம் சய L1 வர்க்கத்தின் கீழ் 4 சமன் L வர்க்கம். அதே போல இப்ப நாங்க வெப்பநிலை தீட்டாவால் அதிகரிச்சுன்னு வெப்பநிலை கேட்டுக்கிற பொதுவா தீட்டாவால் அதிகரிச்சுன்னா இப்ப எலிசெல்லும் இந்த நீளம் வந்துட்டு L2 into 1 plus α2 delta theta இல்லாட்டி தீட்டாவால் அதிகரிச்சு கண்டுக்கிறேன் அப்படியே போட போறீங்க L2 into 1 plus α2 theta சரி, இதுல வர்க்கம் சாய இவரில் ஏற்பட்ட அதிகரிப்படுத்து பாகத்தில் L1 1 plus α1 theta சரி, α1 theta கீழே 4 சரி. இப்ப இவத்துல முழுவதையும் வர்க்கம் கொண்டு வந்து சரி சமன் அதுவும் L வர்க்கமாவே இருக்கணும். பழைய நீள மாறையில இப்ப எங்களுக்கு வந்து இதற்கு சொன்னா எங்களுக்கு எழுதியாலும் L2 வர்க்கம் சரியா, L2 வர்க்கம் இந்த வர்க்கம் இங்கேயும் தான் மாறுது சரி. இது இவத்துக்கும் போட்டா சரி, இவத்துல 1 plus 2 α2 theta சரி, எழுதியாலும் L2 வர்க்கம் 2 α2 theta சரி, சக இவ்விடத்துல வந்துட்டு இப்ப α2 வர்க்கம் கொண்டு வாரு. இப்ப அல்பா வர்க்கம் வந்தா என்ன செய்யணும்னா இப்ப அல்பாண்டே நல்லா சின்ன பெருமானம் உண்டு. இப்ப அல்பா வர்க்கம் வந்துட்டு இன்னும் நல்லா சிறுசா மாறி. இப்ப அல்பா வந்துட்டு 10 இன்ச் ஆனா அல்பா வர்க்கம் வந்துட்டு 10 இன்ச்சா 8. அப்ப இதை வந்துட்டு புறக்கணிக்கிற. அப்ப நான் அதை எழுதல முடியல சரி. ஓகே, இதை எழுதுதல் இப்ப ஏ சக பி முழுவதின் வர்க்கம் என்றா புள்ளிகள் இப்ப ஏ வர்க்கம் சக 2 ஏபி சக பி வர்க்கம் என்றேவார். இது ரெண்டே மட்டும் தான் எழுதுது. இது அல்பா வர்க்கம் வரதால அதை புறக்கணிச்சு சாய ஓகே. இதே இப்படி எழுதலாம் L1 வர்க்கம் இதுல வர்க்கம் இப்ப L1 வர்க்கத்தின் கீழ் 4 சாய L1 வர்க்கத்தின் கீழ் 4 2 α1 theta இல்ல α1 வர்க்கம் வரும் அதை புறக்கணிக்கிற. இங்க எழுதியலும் L2 வர்க்கம் சாய L1 வர்க்கத்தின் கீழ் 4. இப்ப இவரும் வெடிபட்டுரும் இவரும் வெடிபட்டுரும் சரி. அப்புறம் L2 வர்க்கம் 2 α2 theta சமன் L1 வர்க்கத்தின் கீழ் 4 2 α1 theta 2 theta வெடிபட்டுரும். உங்கள்ட்ட கேள்வி L1 கீழ் L2 கீழ் L2 வர்க்கம் எடுத்தேன்னா இங்க 4 தேவாரு சரி. அப்ப 4 α2 α1 இதுக்கு வர்க்க மூலம் எடுக்கணும். ஏண்டா வர்க்கமே வர்க்கம் இது வர்க்க மூலம் எடுத்தா தான் வர்க்கம் இல்லாமலா. அப்ப 4 வர்க்க மூலம் 2 இதுக்கு இப்படி வரும். அப்ப 2 α2 கீழ் 2 வர்க்க மூலம் α2 கீழ் α1 சரி. ஆன்சர் வந்து 5வது.
ஓகே, அடுத்து 17வது கேள்வி பார்க்கலாம். சமமான திணிவுள்ள 3 திரவங்கள் T1, T2, T3 வெப்பநிலையில் உள்ளது. அவற்றின் தன்வெப்ப கொள்ளளவுகள் S1, S2, S3. அவை கலக்கப்படும் போது கலவையின் வெப்பநிலையாக அமைவது. இப்ப கலந்த பிறகு இவருடைய வெப்பநிலை நாங்க T என எடுக்கணும். இப்ப இவ்விடத்துல வந்து சரி இதுதான் கேட்டீங்க. இப்ப இவங்க 3 பேரையும் கலக்கஜல்ல சரியா, இதுல ஒன்று வெப்பத்தை இழக்கிற மாதிரியும் ஏதாவது 2 வெப்பத்தை பெறுத மாதிரியும் எடுக்கிறேன். இப்ப இவர் வந்துட்டு வெப்பத்தை இழக்கிற, இவங்க எல்லாம் வெப்பத்தை பெறுதுன்னு எடுக்கிறேன். சரி, என்ன செல்லும் இவர் பெற்ற வெப்பம் சரி, இவர் பெற்ற வெப்பம் செல்லும் MS1 சரியா, இவர் வெப்பத்தை பற்றினா இறுதி வெப்பநிலை கூடவே T - T1 சக MS2 T - T2 சமனாய்க்கோணம். இவருக்கு வந்து MS3 T3 - T இந்த இவரு வெப்பத்தில இருந்து T3 கூட சரியா. இப்ப வந்து இவ்விடத்துல M வெட்டிப்பட்டுரும். இங்க வரும் S1T, இங்க -S1T1 அதான் எடுத்துட்டு போறேன். S1T சக S2T, இங்க -S3T வர அது இங்க எடுத்துட்டு வந்தா S3T சமன் S1T1 S2T2 S3T3. T பொதுவடிக்கையிலும் T பொதுவடித்த எழுவை மாற்றம் செஞ்சா S1T1 S2T2 S3T3 கீழ S1 plus S2 plus S3 மூணாவது. பதினெட்டாவது கேள்வி பாருங்க. K1 K2 K3 வெப்ப கடத்தாரும் D1 D2 D3 தடிமமுடைய 3 தட்டுக்கள் தொடுக்கப்பட்டுள்ள தொகுதிக்கு சமனாக வெப்ப கடத்தாறு K-னை தருவது. இதுக்கு பதிலாக இந்த 3 இருக்குது K1 K2 K3, அதுக்கு பதிலாக பிரதியிடத்தக்க இதுக்கு சம வலுவான ஒரு வெப்ப கடத்தார் என்று சொல்லிதான் கேட்கிறேன். கே ஓகே அளிக்கிறேன் புள்ளியாஸ். இங்க எடுத்தேன்னு சொன்னா இந்த இது வந்து D1 plus D2 plus D3 சரி, இது வெப்ப கடத்தாருக்கு இது பரப்பு A பரப்பு A சரி. இதுல வெப்ப பாய்ச்சல் வீதம் இப்ப நாங்க எடுத்தவங்கள இங்க வெப்பநிலை வித்தியாசம் θ1, இங்க வெப்பநிலை வித்தியாசம் θ2, இங்க வெப்பநிலை வித்தியாசம் θ3 என்று. அப்ப அந்த நேரத்துக்கு வெப்ப பாய்ச்சல் வீதம் Q/T எடுத்தா இங்கேயும் அதே வெப்பநிலை வித்தியாச பிரயோகிச்சா θ1 plus θ2 plus θ3 சில வெப்பநிலை வித்தியாச பிரயோகிச்சா இதுல வெப்பநிலை வெப்ப பாய்ச்சல் வீதம் Q/T ஆயிக்கோணும். வெப்ப பாய்ச்சல் வீதம் எப்படி இருக்கணும்? Q/T ஆயிக்கோணும். சரி, கொஞ்சம் சமவலுவானதா இருக்கும் வெப்ப கடத்தார். இப்ப
எடுத்தா எங்களுக்கு சரி இங்க வந்து எடுக்கலும் நான் இந்த வெப்பநிலை வித்தியாசத்தை புள்ளிகள் தீட்டானே எடுக்கிறேன். தீட்டா சமன் T1 பிளஸ் சாரி θ1 பிளஸ் θ2 பிளஸ் θ3. தீட்டா சமன் θ1 பிளஸ் θ2 பிளஸ் θ3. இப்போ நீங்க படிச்சீங்க இப்படி வெப்ப கடத்தாட்ட சாம்பாடு Q பை T சமன் KA டெல்டா தீட்டா ஓவர் L. டெல்டா தீட்டா சமன் Q பை T L ஓவர் K. எல்மே சரியா? இப்போ இந்த Q பை T எழுதிக்கணும் சொல்லி டெல்டா தீட்டா சமன் Q பை T P எடுக்கிறேன் TL ஓவர் K. சரி இங்கே வெப்ப பாய்ச்சல் வீதம் P இங்கே P எடுக்கிறேன். இப்போ டீட்டா கிடைக்க சொல்ல எங்களுக்கு செல்லும் சரியா? டீட்டா கிடைக்க சொல்ல T இன்டூ சரி வெப்பம் இங்கே பாயுது. அப்போ நீளம் வந்துட்டு D1 பிளஸ் D2 பிளஸ் D3 D1 பிளஸ் D2 பிளஸ் D3 கீழே KA சமன் இங்க வந்து எடுத்தேன்னு சொன்னா P இன்டூ D1 கீழே K1A சரி அப்புறம் P இன்டூ D2 K2A D into D3 K3A. இப்போ இந்த P A எல்லாம் வெடிபட்டுரும் சரியா? வெடிபட்டா D1 plus D2 plus D3 கீழே K சமன் சரி D1 இன் கீழ் K1 D2 இன் கீழ் K2 D3 இன் கீழ் K3 ன்னு வரும். ஓகே இப்போ விடைக்குள்ள மாதிரி கொஞ்சம் பார்க்கமா விடை எப்படி இருக்குதுன்னு சொல்லி அதுக்குள்ள மாதிரி ஆன்சர் போன லேசர் இந்த மாதிரி ஒரு கோவை ஈக்குது விடையில 4வதுல. இந்த K எழுவாய் மாற்றம் செஞ்சா சரி K சமன் D1 plus D2 plus D3 கீழே D1 இன் கீழ் K1 D2 இன் கீழ் K2 D3 இன் கீழ் K3 எல்லாமே இருக்குது சரி ஆன்சர் வந்து 4வது.